அனைவருக்கும் வணக்கம். இது முத்துசெல்வம் வானிலை அறிக்கை. இன்றைய இரவு வானிலை அறிக்கை தேதி ஆகஸ்ட் மாதம் 27/8/2021 வெள்ளிக்கிழமை இரவு சரியாக 7 மணிக்கு ஆடியோவாக பதிவு செய்து கொண்டிருக்கிறேன். இதுவரை நமது வெதர் சயின்ஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய நண்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கூடவே இருக்கக்கூடிய அந்த பெல் ஐக்கான் மீது கையை வைத்து ஆல் என்கின்ற பெல் பட்டனை தொட்டு சப்ஸ்கிரைப்டாக மாற்றிக்கொள்ளுங்கள். நாம் அறிவித்தது போலவே தற்போது செங்கல்பட்டு மாவட்டம் மற்றும் சென்னையோட தெற்கு பகுதி மற்றும் மதுராந்தகம் சுற்றுவட்டார பகுதி, கல்பாக்கம் சுற்றுவட்டார பகுதி மற்றும் கடலோர பகுதி, அதாவது சென்னை முதல் பாண்டிச்சேரி வரை கிழக்கு கடலோர பகுதிகள், கிழக்கு கடலோர மாவட்டங்களில் மழை என்பது பெய்து கொண்டிருக்கிறது. பாண்டிச்சேரிக்கு தெற்கே கடலூர் மாவட்டத்துடைய கிழக்கு கடலோர பகுதியில் இடியுடன் கூடிய மழை என்பது பதிவாக கொண்டிருக்கிறது. தமிழக உள் மாவட்டங்களிலும் ஆங்காங்கே வட உள் மாவட்டங்கள், அதாவது உள் மாவட்டம் என்றால் வட உள் மாவட்டங்களில் கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர், சேலம் மற்றும் அதனை ஒட்டிருக்கக்கூடிய திருவண்ணாமலை உள்ளிட்ட மாவட்டங்களும் தற்போது ஆங்காங்கே லேசான முதல் மிதமான மழையும், செங்கல்பட்டு மாவட்டத்தில் கனமழை முதல் மிக கனமழையும், செங்கல்பட்டு மாவட்டம் மற்றும் விழுப்புரம் மாவட்டத்தில் கனமழை முதல் மிக கனமழை, விழுப்புரம் டிஸ்ட்ரிக்டில் பரவலாக மழை பெய்து கொண்டிருக்கிறது. விழுப்புரத்திற்கு வடக்கு செங்கல்பட்டு மாவட்டத்தில் அதிகப்படியாக பல இடங்களில் நல்ல மழை என்பது இடியுடன் கூடிய மழையாக பெய்து கொண்டிருக்கிறது. நம்ம அறிவித்தபடியே அந்த மழை என்பது வரக்கூடிய மணி நேரங்களில் சென்னை அதன் சுற்றுவட்டார பகுதிகள் மற்றும் சென்னைக்கு பெரும்பாலும் இன்றைக்கி வாய்ப்பு என்பது இருக்குது. ஆனால் உறுதியாக அறிவிக்க முடியாது. இந்த மழை இன்னும் விரைவடைந்து சென்னைக்கு வருமானால் கன்ஃபார்மாக சொல்ல முடியாது. ஆனால் புதுச்சேரிக்கு உறுதியாக வரக்கூடிய மணி மழை எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி விழுப்புரம் மாவட்டம், கடலூர் மாவட்டத்திற்கு கனமழை வாய்ப்பு இருக்கிறது. மேலும் பார்த்திங்கன்னா தமிழக மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கு இன்று இரவு ஆங்காங்கே மிதமான மழையும் ஓரிரு இடங்களில் கனமழையும் பதிவாகக்கூடும். நாளை முதல் அடுத்து வரக்கூடிய 3 நாட்களுக்கு தமிழக மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டமும் நீலகிரி, கோயம்புத்தூர், திருப்பூர், திண்டுக்கல், தேனி, தென்காசி, விருதுநகர், திருநெல்வேலி, குமரி உள்ளிட்ட கன்னியாகுமரி உள்ளிட்ட மாவட்டங்களில் கனமழை முதல் சற்று மிக கனமழை வரைக்கும் அடுத்து வரக்கூடிய 3 நாட்களை எதிர்பார்க்கலாம். கேரளா, கர்நாடகா உள்ளிட்ட மாநிலங்களில் அடுத்து வரக்கூடிய 4 நாட்களுக்கு கனமழை முதல் மிக கனமழை வரைக்கும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் தமிழக காற்று பகுதிகள் பாலக்காடு, ஆரியங்காவு, செங்கோட்டை, ஆரல்வாய்மொழி மற்றும் தெற்கு திசையிலிருந்து குமரியிலிருந்து உள்நுழையக்கூடிய அந்த காற்றின் காரணமாக தெற்கு மாவட்டமாம் குமரியோட கிழக்கு கடலோரம், தெற்கு திசையான விலை உபரி கடலோரம், உபரி ஒட்டியிருக்கக்கூடிய சுற்றுவட்டார பகுதிகள் மற்றும் தூத்துக்குடி மாவட்டத்தில் தெற்கு கடலோரம் மற்றும் தென்காசி மாவட்டம், விருதுநகர், அருப்புக்கோட்டை, கோவில்பட்டி, விளாத்திகுளம் இந்த சுற்றுவட்டார பகுதிகளுக்கு ஒரு மிதமான மழை வரைக்கும் அடுத்து வரக்கூடிய 3 நாட்களுக்கு எதிர்பார்க்கலாம். மேலும் மதுரை, சிவகங்கை உள்ளிட்ட மாவட்டங்கள் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள் இந்த மாவட்டங்களுக்கு எதிர்பார்க்கலாம். திருச்சி, கரூர், சேலம் உள்ளிட்ட மாவட்டங்களில் வெப்பச்சலன இடைமழை அடுத்து வரக்கூடிய 3 நாட்களில் பெய்ய வாய்ப்பிருக்கிறது. சேலம், நாமக்கல், கரூர், ஈரோடு, தருமபுரி மற்றும் திருப்பத்தூர், கிருஷ்ணகிரி உள்ளிட்ட மாவட்டங்களிலும் அடுத்து வரக்கூடிய 3 நாட்களுக்கு இடியுடன் கூடிய கனமழை என்பது எதிர்பார்க்கப்படுகிறது. வட தமிழகம் சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, திருவண்ணாமலை, வேலூர், அரியலூர், பெரம்பலூர், நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூர் உள்ளிட்ட மாவட்டங்களும் அடுத்து வரக்கூடிய 3 நாட்களுக்கு கனமழை என்பதை எதிர்பார்க்கலாம். ஆக ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிலும் குறிப்பிட்டு அந்த ராமநாதபுரம் மாவட்டத்தை மட்டும் ஒதுக்கியிருக்கோம். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 38 மாவட்டத்தில் ராமநாதபுரம் டிஸ்ட்ரிக்ட்டுக்கு மட்டும் குறைவாக இருக்கும். புதுக்கோட்டை, சிவகங்கை கூட மழை இருக்குது. புதுக்கோட்டைக்கு மழை வாய்ப்பு குறைவாக இருக்குது. மற்றபடி புதுக்கோட்டை, ராமநாதபுரம் மாவட்டத்தை தவிர மற்றபடி தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மாவட்டங்களுக்குமே நல்ல மழை வாய்ப்பு இருக்கிறது அடுத்து வரக்கூடிய 3 நாட்களுக்கு. செப்டம்பர் முதல் வாரத்தில் செப்டம்பர் 1, 2 தேதிகளை தவிர்த்து 1, 2 தேதிகளில் பெரும்பாலும் ஆங்காங்கே பரவலாகும். 1, 2 தேதிகளை தவிர்த்து 3 மற்றும் 4, 5, 6 தேதிகளிலிருந்து மீண்டும் தமிழ்நாடு முழுவதும் நல்ல வெப்பச்சலன இடைமழை என்பது தீவிரமடைந்து பெய்ய வாய்ப்பிருக்கிறது. அதை பற்றியான விரிவான வானிலை அறிக்கை நாளை காலை வெளியிடப்படும். நன்றி, வணக்கம். தொடர்ந்து இணைந்திருங்கள். இது உங்கள் முத்துசெல்வம் வானிலை அறிக்கை. நன்றி.